லௌகீக சுகங்களில வைராகியம் வர மறுக்குது. லௌகீகத்தை ஒரு கையில் பிடித்து ஆன்மீக பயணத்தின் பயிற்சியை இன்னொரு கையில் பிடித்தபடி நீடிக்கவும் கடினமாக இருக்குது. உயர்ந்த ஸ்தானத்தில் நிலை பெற்று நிற்க தெளிவும் மன உறுதியும் அத்தியாவசியம். லௌகீகத்தின் பிடியை மெல்ல மெல்ல தளர்த்தி இறுதியில் விட்டுவிடும் தைரியம் எல்லோருக்கும் இருப்பதில்லை. எதனிடம் பற்று வைக்கிறோம் என்பது நம் கையில் உள்ளது. உணவின் மீது பற்று வைத்தால் திருப்தியான நல்ல உணவு கிடைக்கும். பொருள் மீது பற்று கொண்டால் பொருள் சித்திக்கும். புகழை தேடினால் புகழ் சேரும். பகவானிடம் அளப்பரிய பற்று கொண்டால் படிப்படியாக அவனை அணுகலாம். கோபியர்கள் தெளிந்த ஞானிகள். இதுவரை பறை தரும்படி பகவானிடம் பிரார்த்தித்துக் கொண்டிருந்தனர். பறை வேண்டியவருக்கு பரிசு தரப்போகிறான். அவரவர் அபிலாஷைகள் நிறைவேறப் போகின்றன. அது நிலைத்து நிற்குமா என்ற எண்ணம் ஐயத்தை எழுப்புகிறது. நிலையற்ற எதையாவது கேட்டுவிட்டோம் என்று நினைத்து அதனை வரமருளி கபட விளையாட்டு விளையாடுவானோ கள்ளன் அவன் என்ற ஐயம் எழுகிறது. கண்ணா, எங்கள் கோரிக்கைகளை இப்பொழுது தெளிவாகவே சொல்லிவிடுகிறோம். வைகறை பொழுதில் நீராடி நியமங்களோடு நோன்பு நோற்று உன் பாத அரவிந்தங்களை சரண் புகுந்தோமே. ஆனிரை மேய்க்கும் ஆயர் கொழுந்தே, பசுக்களான நாங்களே நீ பாதுகாக்கும் ஜீவாத்மா. எங்கள் அறிவுக்கு எட்டிய சிறு சேவைகளை புரிந்து உமை அணுகுகிறோம். நீ எங்களை பாராமல் போகாதே. எங்களுக்கு அபயக்கரம் நீட்டாமல் விட்டுவிடாதே. இன்று நீ தரும் பரிசுக்கு மகிழ்ந்து விரதம் முடிக்கும் எண்ணம் இல்லை. இன்றைக்கு மட்டுமான பரிசு எதுவும் கோரவில்லை. எங்களுக்கு நிலையான பறை வேண்டும். ஏழேழு பிறவிகளுக்கும் உம்முடனேயே சாஸ்வதமான உறவு பூணுவோம். உமக்கே சேவை செய்வோம். உனக்கே தாசியாகி இருப்போம். எங்களுக்கு வேறெதுவும் அறிந்தோ அறியாமலோ ஆசைகள் இருக்குமானால் அதனை நீக்கிவிடு. நிலையற்ற இன்பத்துக்கும் துன்பத்துக்கும் உழல வைக்கும் காம குரோத மோக மத மாத்சரியங்களை போக்கிவிடு. ஆசைகள் துறந்திடவே வழி நடத்து. எங்களுக்கு பறையாக நித்தியமானதொரு பரிசாக நீயே வேண்டும். நீ மட்டுமே. பாசுரம் சொல்லி நிறைவு செய்கிறோம். ஆண்டாள் திருவடி சரணம். சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்துன் பொற்றாமரையடியே போற்றும் பொருள் கேளாய். பெற்றம்மை துண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றேவல் எங்களை கொள்ளாமல் போகாது. இற்றை பறை கொள்வான் அன்று காண் கோவிந்தா. எற்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே ஆவோம். உனக்கே நாம் ஆட்செய்வோம். மற்றை நம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய்.